வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட வேல் ஆடியோ வெங்கடேஷ் பேசுகிறேன். நான் வீடியோ ஒரு 15 நாளாக போடல. கொஞ்சம் இந்த வேலைலாம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் என்னால் அது டெய்லி கொஞ்சம் ரொம்ப அர்ஜென்ட் ஒர்க்காக இருந்தது. அதனால் அந்த ஆம்பிளிஃபையர்லாம் ரெடி பண்ணிவிட்டு என்னால் வீடியோ போட முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம இந்த ஒரு 7.1 புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் பக்கத்தில் செம்மாண்டப்பட்டின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துலேருந்து ஒரு கஸ்டமர் நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு, நம்ம சேனலில் பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. அவர் இந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளுடைய டிலே சரவுண்டே அவர் கேட்டிருக்காரு. கேட்டுட்டு இங்கே நேர்லேயும் வந்தார். நேரில் வந்துட்டு நம்ம டெமோவும் பார்த்தாரு. நம்ம டெமோவும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு இதே மாதிரி வேணும்னாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னையிலேருந்து வந்த ஆர்டர். இது நமக்கு ரெகுலராக அங்கே ஒரு பாடி ஃபில்டர்லேருந்து நமக்கு ரெகுலராக நமக்கு கொடுத்துட்ருக்காங்க வேலை. இது ஒரு 2 செட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு இன்னும் இன்வெர்ட்ரு இன்வெர்ட்ரு காயில் இன்னும் ரெடி ஆகலாம். இது ரெடி ஆனவுன்னு நான் ஒரு தினங்களில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஆடியோ டெஸ்ட்டோட போடுறேன். உள்ள இன்டீரியரில் என்ன யூஸ் பண்ணியிருக்குங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்பில் வந்து இன்டீரியரில் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்பு வேல்யூம், இது ஆன் ஆஃப் சுவிட்சு, சப் வேல்யூம், ஃப்ரண்ட் வேல்யூம், ரியர் வேல்யூம், சென்ட்ரு, ட்ரிபிள் பேஷு. இது வந்து உங்களுக்கு மாஸ்டர் வேல்யூம். இந்த ஒரு சுவிட்சு நான் தனியாக ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல இந்த ஐபிஎஸ்டி 5.1 2.1 கன்வெர்ட் ஆகிற சுவிட்சு. அந்த இடத்துல இதை நான் எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஒரு கண்ட்ரோல் ஒன்று ஒரு 100K ஆட் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா டிலே சரவுண்டுக்காக. ஏன்னா மற்ற இடத்துல எங்கேயுமே இதை நம்ம வைக்க முடியாது. வச்சா பேனல் ரொம்ப அசிங்கமாயிரும். அதுக்காக இந்த இடத்துல வச்சுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்டீரியரில் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோங்கிறது பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இன்டீரியரில் என்னென்னு பார்க்கலாம். முதல்ல இது பார்த்துக்கலாம் வாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் பாருங்கள். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா நாங்கள் பெங்களூரில் நண்பர் ஒருத்தர் செஞ்சிட்ருக்காரு. அவர்கிட்ட நாங்கள் ஆர்டர் பண்ணி முதல்ல உங்களுக்கு நான் வீடியோவில் கூட காமிச்சிருக்கேன். ஒரு 2-3 டிரான்ஸ்ஃபார்மர் ஃபஸ்ட்டு வாங்கினோம். வாங்கிட்டு அது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரிசல்ட்டு பக்காவாக இருந்ததால் நாங்கள் திரும்ப கண்டினியூவாக அங்கேயே இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்லாம் ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா 24/0/24 8 ஆம்ஸ் தான். உங்களுக்கு வந்து 8 ஆம்ஸ்னால் இப்போ நம்ம லோக்கலில் பண்ணுற இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம 10 ஆம்ஸ்னால் கூட நமக்கு வந்து ஒரு 7 ஆம்ஸ் கூட நமக்கு வராது. 7 ஆம்ஸ் கூட வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே வந்து இப்போ அவங்க பண்ணி கொடுக்குறது வந்து 8 ஆம்ஸ்னால் நம்ம தாராளமாக நம்ம வந்து ஆம்ஸ் மீட்டர்லேயே வச்சு நம்ம அளந்து கூட பார்த்துக்கலாம். கரெக்டாக நமக்கு 8 ஆம்ஸ் துல்லியமாக கிடைக்கும். இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லோ வேல்யூமும் நல்லாயிருக்கும், ஹை வேல்யூம் வச்சிங்கன்னா பேஸ் அப்படியே செதஞ்சு வரும். இதில் வந்து உங்களுக்கு ஒரு பிராண்டட் ஆம்பில் எப்படி உங்களுக்கு பேஸ் ரீச் ஆகுதோ அதே மாதிரி வேல்யூம் வைக்க உங்களுக்கு வந்து சப்பேஸ் வந்து அப்படியே ப்ளஸ் ஆகிட்டே போகும். உங்களுக்கு பேஸ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒரு பியூர் காப்பர். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 12/0/12, அதே மாதிரி இன்னொரு 12/0/12, 10/0/10 3 டேப் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி வோல்ட்டு. நம்ம இங்கே இன்புட்டாக ஏசி வோல்ட்டை கொடுத்துறோம். 230 வோல்ட் இங்கே கொடுத்துறோம். இது வந்து நமக்கு 24/0/24 நமக்கு இங்கே வந்துடுது. பார்த்திங்கன்னா 1035 டயோடு போட்டிருக்கேன். ஒரு 10,000 MFT 63 வோல்ட்டில் ஒரு 4 போட்டிருக்கோம். ஏன்னா 7.1 நமக்கு ஆம்பியர் கொஞ்சம் நல்லா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக 4 MFT யூஸ் பண்ணியிருக்கோம்.
அதான் பாருங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம இன்டீரியரில் என்ன ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா வின்னர் மேட்ரிக்ங்கிற ஒரு 5600 பெட்டாம்பு யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரியர் சரவுண்ட் சேனலுக்கும் வின்னர் மேட்ரிக் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வின்னர் மேட்ரிக்கில் பார்த்திங்கன்னா நம்ம 24 வோல்ட் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா இதுக்கு 24 வோல்ட் கொடுத்தோம்னா நமக்கு கம்ப்ளைண்ட் ஆகாத இருக்கும், நமக்கு லைஃப் நல்லா கிடைக்கும். நம்ம ரொம்ப வாட்ஸ் நமக்கு அதிகமாக வேணுங்கிறத 30 வோல்ட்டு 28 வோல்ட்டை கொடுத்தோம்னா வேலை செய்யும். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆம்பிளிஃபையர் போர்டு வந்து எவ்வளோ நாள் வருங்கிறது சொல்ல முடியாது. 24 வோல்ட் கொடுத்தோன்னா நல்ல லைஃப் வரும். கிளாரிட்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது கேட்குறதுக்கு. நீங்கள் வந்து லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து 12 இன்ச் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்லா சப்போர்ட் பண்ணும். நம்ம பேஸ்டபிள் பார்த்திங்கன்னா LM324 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஏன்னா வந்து நமக்கு வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் இந்த 7.1க்கு சென்டர் கொஞ்சம் நல்லா பிரதிபலிக்கும். அதுக்காக வந்து நாங்கள் LM324 போட்டிருக்கோம். இதே வந்து நம்ம ஒரு ICBT இந்த மாதிரிலாம் போட்டு இந்த பெட்டாம்புக்கு போட்டோம்னா நீங்கள் தாராளமாக 12 இன்ச் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சப்போர்ட் பண்ணும். ரியருக்கும் அது சரவுண்ட் சேனலுக்கும் அதே மாதிரி வின்னர் மேட்ரிக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து சென்டருக்கும் அதே மாதிரி தான் 5200 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்கள் இந்த பெட்டாம்பு வந்து பார்த்திங்கன்னா வண்டிங்களுக்காக டாடா ஏசிக்கு இந்த மாதிரி சப்பு போருக்காக அதை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி டிலே சரவுண்டுக்கும் பெட்டாம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டி இருக்கும். பட் நேம் தான் வேறு வேறு. பட் பார்த்திங்கன்னா சர்க்யூட்லாம் ஒன்று தான். எல்லாம் யூஸ் பண்ணிருக்கிற காமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று தான். வாங்க மற்றது நெட்வொர்க் பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போர்டு வந்து ஜெம்டெக்லேருந்து போட்டிருக்கு. உங்களுக்கு வந்து இதில் நல்லா உங்களுக்கு அதாவது மற்ற போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 செகண்ட் ஆகும். இதில் வந்து ஒரு 3 செகண்ட்லேயே ஆன் ஆகிடுது உங்களுக்கு. இது ஒரு அட்வான்டேஜ். இன்னொன்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் செட்டை ஆன் பண்ண உடனே இந்த ப்ளூ இண்டிகேட்டர் வேலை செய்யும், இந்த ரெட் இண்டிகேட்டர் வேலை செய்யும். ஸ்பீக்கரில் வந்து உங்களுக்கு நம்ம கனெக்ட் ஆன உடனே இந்த ரெட் இண்டிகேட்டர் வந்து நமக்கு கட் ஆகிடும். அது நான் உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட்டில் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பேஸ்டபிள் வந்து LM324 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லாயிருக்கு. பட் என்ன நம்ம ஏன் இந்த இதில் வந்து நம்ம LM324 யூஸ் பண்ணியிருக்கிறேன்னா, இப்போது 7.1 நம்ம கேட்கும்போது வந்து நமக்கு லெஃப்ட் ரைட்லேயும் வாய்ஸு சென்டரில் வந்து அந்த வாய்ஸ் நமக்கு எடுபடாத போயிடும். அதனால் வந்து இந்த LM324 நம்ம ஃப்ரீ செட்டில் வந்து வாய்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கிட்டதால சென்டர் வந்து நமக்கு தனியாக தெரிகிற மாதிரி நல்லா தெரியுது. அப்புறம் இந்த சரவுண்டு காட்டி வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா வசந்தோட டீலக்ஸ் சவுண்ட் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லாவே இருக்குது, கேட்குறதுக்கு ரொம்ப ஒரு குவாலிட்டியாக நல்லாவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வசந்த் இதில் வந்து சப்ரியும் இருக்குது. நாங்கள் சப்ரி யூஸ் பண்ணல. சப்ரி வந்து நம்மளோட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். அது சரவுண்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த USB ஃபில்ட்ரு போர்டு வந்து வசந்த் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த வசந்தத்தை வந்து இந்த USB ஃபில்ட்ரு வந்து கஸ்டமருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திருப்தியை கொடுக்குறது. நம்ம வந்து இந்த சரவுண்ட் சேனல் யூஸ் பண்ணும்போது வந்து இதில் வந்து ஃப்ரீயில் வந்து நம்ம கரெக்டாக நம்ம அலைன் பண்ணிக்கிட்டோம்னா வாய்ஸ் சரவுண்டில் துளி கூட வரதில்லை, நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. அதுக்காக தான் நான் இந்த போர்டை வந்து USB ஃபில்ட்ரு போர்டு வந்து வசந்தது மட்டும்தான் நான் போடுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பு ஃப்ரீ வந்து நம்மளது வேலை ஆடியோடைய சப்ஃப்ரீ இது. அப்புறம் கண்ட்ரோல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே எல்கான் கண்ட்ரோல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பேக்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 DMK சாக்கெட் இருக்குது. லெஃப்ட் ரைட்டு ரியரு டிலே சரவுண்டு சென்ட்ரு சப்போப்பரு. அப்புறம் ஃபேன் ஒரு 2 ஃபேன் இருக்குது, கூலிங் ஃபேனு 2 வோல்ட் ஃபேன் 2 யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த சப்புனுடைய
சப்பனுடைய இதுக்கு மட்டும் போர்டுக்கு மட்டும் தனியாக ஒரு 12 வோல்ட் ஃபேன் தனியாக யூஸ் பண்ணியிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்டீரியரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. நம்ம இந்த சரவுண்ட் டிலேக்காக நம்முடைய வேலாடியோடைய இதுலேயே வெரா போர்டில் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு தெரியும். ஹெட்ஃபோனில் அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியுதோ இல்லையோ தெரியல. ஆனால் நேரில் கேட்கும்போது வந்து நார்மல் சரவுண்ட்லேருந்து டிலே சரவுண்டு வந்து ஜம்ப் ஆகிறது வந்து நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம பழைய டிலே சரவுண்டெல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வாங்குறதெல்லாம் வந்து அப்படியே ஒரு சேனல் டூ அப்படியே இதாகிட்டே இருக்கும். ஆனால் இதில் வந்து நமக்கு சரவுண்டில் நார்மல் சரவுண்டில் ஒரு சவுண்டு வருதுன்னா அந்த சவுண்டு வந்து அப்படியே இருட்டடிப்பாக வந்து டிலேயில் வந்து 2 சவுண்டாக கேட்கும். இது நம்ம கேட்கும்போது ஒரு 5.1 படம் பார்க்கும்போதோ இல்லை ஒரு MP3 சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது நம்ம கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடியோ டெஸ்ட்டுக்கு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோ டெஸ்ட் கேட்கலாம். முதல்ல நம்ம லெஃப்ட் ரைட்டு வச்சு பார்க்கலாம். பாருங்க, ட்ரிபிள் வைக்கிறேன். சரவுண்ட் சேனல் வைக்கலாம். டிலே சரவுண்டு வைக்கலாம். வாங்க சப்வேஸ் வைக்கலாம். சென்டர் வைக்கலாம்.
Thank you.